Yes, Mataji. Hare Continue. Krishna Mataji. Thank you Hare Mataji. Krishna Mataji. Hare Krishna. Thank you Mataji. சரி உங்களை ஹோஸ்ட் பண்ணோம் இல்லையா? யாரு ஹோஸ்ட் பண்ணும்? மாதாஜி என்ன ஹோஸ்ட் பண்ணனும் மாதாஜி? உங்களையா? எஸ் ஸ்ரீதேவி அத ஹோஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, தேங்க்ஸ் லாட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी, हरे कृष्ण माता जी, हरे कृष्ण प्रभु जी. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மங்களூர் அதுல இருந்து நம்ம இன்னைக்கு வந்து அத்தியாயம் 18ல நம்ம வந்து வந்திருக்கோம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. நெக்ஸ்ட் ஸ்லைட் மாதாஜி. प्रणति. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानानन्दशलाकया. माताजी. हरे कृष्ण माताजी, स्लाइड प्लीज. மாதாஜி ஒரு செகண்ட் மாதாஜி, உங்க ஹோஸ்ட் மாத்துனாங்களா மாதாஜி? ஒரே செகண்ட். சரி சரி. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वं पदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरोः श्रीयुधपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च. श्रीरूपचक्रजातं सहगण रघुनतान्वितं तं सजीवं सात्वैदं सात्वदूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णाबादां सगणवल्लिता श्रीविशाखान्वितां च. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेक्षा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिः प्रिये. वाञ्छकल्पतरुश्च कृपा सिन्धुभ्येव पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मण्य हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदन्ताय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरव विशेष नमः. गुरवे गौरचंद्राय राधिकालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. ओम नमः विष्णुपदाय कृष्णपदाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनिति नामिने नामसे सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चादेशधारिणे पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपं स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद. एल्लाम சேர்ந்து சொல்லலாம். हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे हरे राम कृष्ण हरे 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 कृष्णा
Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Krishna, Hare Hare Hare, Hare, Hare Hare Rama, Rama, Hare Rama, Rama Rama Rama, Rama, Hare Hare Hare, Hare, Hare Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna. Hare Krishna. कृष्णा माता जी ராதா கோவிந்த கோவில்ல இருந்து இஸ்கான் மங்களூர்ல இருந்து எல்லா புகழும் சீட பரம்பரைக்கு. இது வந்து ஸ்தாபக ஆச்சாரியர் யாரு? ஸ்ரீமத் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். இவராலதான் எல்லாமே இஸ்கான் நிறுவனமே ஆச்சு. இவராலதான் நம்ம இவ்வளவு படிக்க முடியுது. அவரோட கஷ்டமெல்லாம் எல்லையற்றவை. சொன்னா நம்மளுக்கு எல்லாம் அப்படியே அழுக வரும். அவ்வளவு அவர் பண்ணியிருக்காரு. அவரோடது வந்து அதே மாதிரி ஜெயபதக சுவாமியும் அவரது புனித அருள் ஜெயபதக சுவாமி குரு மகாராஜும் நிறைய பண்ணியிருக்காரு இதுக்காக, கிருஷ்ண கான்சியஸ் உணர்வுக்கா. அதே மாதிரி கோவில் தலைவரும் அவருடைய அருளால நம்ம தான் நாமனிஷ்டதாஸ் பிரபுஜி, அவராலதான் நம்ம இந்த பாகவதம் பகவத்கீதா எல்லாம் அவராலதான் நம்மள கத்துக்க முடியுது. எவ்வளோ பேர் இதனால பலன் அடைஞ்சிருக்க, எண்ணில்லாத லோக்கம். அதெல்லாம் அவரோட பெருமையெல்லாம் அவருக்குதான். அவர்தான் பெருமையே சேர்ந்தது. அவர் அவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கோவில் இது பண்ணிருப்பேன். நான் நிதிஷ் அண்ணே கோகுல் சுற்ற பாருங்கோ, பாத்தீங்களா நீங்க எல்லாம்? கோவில் ரொம்ப பிரமாதமா கட்டியிருக்காரு. இன்னும் ஃபர்தரா டெவலப்மெண்ட் போயிட்டு இருக்கு. காலேஜ் எல்லாம் ஆக போறது அங்க ரொம்ப பிரமாதமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் நான் இந்த பகவத்கீதாவோட சாப்டர் 18 அன்பாக எல்லாரையும் வரவழைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. இது வந்து பக்தி கீதையின் சாராம்சம். இது வந்து அத்தியாயம் 18 மோக்ஷ சந்நியாச யோகம். இது வந்து நான் துறவு மற்றும் விடுதலையின் பூரண தத்துவம். நம்ம இதுல என்ன படிக்க போறோம்னா, இதுல வந்து எப்படி நம்ம வந்து விடுதலை, துறவுல எப்படி நம்ம விடுதலை அடைய முடியும், அதுக்கப்புறம் அதோட பூரணத்துவம் என்னதுன்னு நம்ம இதுல என்ன பார்த்திருக்கோம்னா, அது மட்டும் இது வந்து உண்மையில் பகவத்கீதை வந்து 17 அத்தியாயங்கள் தான் நிறுவப்படுகிறது. ஆனா 18 அத்தியாயம் எதுக்குன்னா, இதுக்கு விவாதிக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஒரு சுருக்கமான ஒரு பகுதி தான் இந்த அத்தியாயம் 18. வந்து பகவத்கீதையில ஒவ்வொரு அத்தியாயத்திலும் நம்ம பரமபுருஷனை எப்படி பக்தி தொண்டாட்டணுமோ அதுதான் வாழ்வியல் இறுதி நோக்கம். என்ன? பக்தி தொண்டில் இருக்கிறதா நம்மளோட வழியில் இருக்கிறது. அதான் நம்ம ஒரு இதுலயும் நம்மளுக்கு பகவான் கிருஷ்ணர் சொல்லிகிட்டே இருக்காரு, வலியுறுத்துகிறார். இதே கருத்து ஞானத்தின் மிகவும் ரகசியமான பாதையால 18 ஆயிரத்தால சுருக்கமா சொல்லப்பட்டுள்ளது. முதல் 6 அத்தியாயங்கள் என்ன? பக்தி தொண்டை பத்தி சொல்லியிருக்கப்படுகிறது. யோகினாம் அபி சர்வேஷாம், யோகிகள் எல்லாட்ட ஆன்மீகள் எல்லாருமே என்னை எப்போதுமே நினைப்பவன் அவன் இருக்கத்தே ரொம்ப சிறந்தவன். அடுத்த 6 அத்தியாயங்கள் என்ன சொல்லியிருக்கு? தூய பக்தி தொண்டு எப்படி எல்லாரும் இயற்கையும் எல்லா செயல்களும் எப்படி பண்றதுன்னு அது பாக்குறது. 3வது 6 அத்தியாயங்களை என்னெல்லாம் சொல்றது? ஞானம், துறவு, ஜடம், இயற்கை எல்லாம் தெய்வீக எல்லாம் இயற்கை செயல்கள், பக்தி தொண்டு, இதை பத்தி எல்லாத்தையும் சொல்லப்படுகின்றன. அப்புறம் அதே மாதிரி பரமபுருஷராக விஷ்ணுவை குறிக்கும் ஓம் தத் சத் என்று சொற்களை நம்ம சொன்னா, அது வந்து முழு முதற் கடவுளிலிருந்தா எல்லாமே தொடர்புல இருந்து ஆரம்பிக்கணும், முடிவு பண்ணணும் தான் ஓம் தத் சத். அது வாழ்க்கையின் குறிக்கோள் என்னது? பக்தி தொண்டே ஒண்ணுதான், அதை விட்டு வேற ஒண்ணும் கிடையாதுன்னு என்று பகவத்கீதையில 3வது பகுதியில் கூட சொல்லியிருக்கா. இந்த முந்தைய ஆச்சாரியர்கள் எல்லாம் வேதாந்த சூத்திரம், பிரம்ம சூத்திரம் என்று எல்லாம் நிலைநிறுத்தி இருக்கிறார். அந்த வேதாந்த சூத்திரங்களில ஞானம் மட்டுமே நம்மளுக்கு உரியது. அதுதான் சில சர்வவாதிகள் எல்லாம் சொல்றான். ஆனா வேதாந்த சூத்திரமே உண்மையில் பக்தி தொண்டு யாரு புரிந்து கொள்ளுகிறாளோ அவர்தான் பகவான் என்று நம்ம வந்து இந்த 15வது ஆயுதத்திலும் நம்ம சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு சாஸ்திரிகளும் ஒவ்வொரு வேதத்திலும் பக்தி தொண்டு ஒன்னேதான் குறிக்கோள். இதுதான் ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு இதுலயும் நம்ம படிப்படியா படிச்சுட்டு இருக்கோம். 2வது அத்தியாயம் நம்ம என்ன படிக்கும் வந்து முழு விஷயத்தில் சுருக்கம் விவரிக்கட்ட போது போல் 18 அத்தியாயம் எல்லா உபதேசங்களுமே 2ஆம் அத்தியாயத்தில் எப்படி சுருக்கமா கொடுக்குறதோ அதே மாதிரி 18வது அத்தியாயத்திலுமே சுருக்கமா சொல்லியிருக்கு. அதனால வந்து நம்ம அந்த ஜட ஒழுக்க 3 குணங்களும் நம்ம நிலையில இருக்கோம்ல, அதுல இருந்து நம்ம எப்படி நிலையை அடைவது, எது நம்ம எந்த நம்மளுக்கு 3 குணத்துல எது பெஸ்ட், வாழ்க்கை நம்மளுக்கு குறிக்கோள் என்ன இருக்குன்னு எல்லாம் இதுல நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறா. அதே மாதிரி தியாகம், சந்நியாசம் என்று 2 விஷயங்கள் அர்ஜுனனுக்கும் தெளிவா சொல்லியிருக்கார். அது வந்து அப்புறம்
இந்த ஸ்லோகத்தை உபயோக ரிஷிகேஷர் கேஷு நிஷோதனா என்று ரொம்ப முக்கியமான இது. அது வந்து மன அமைதியை நம்மளுக்கு அடைவதற்காக நம்மளுக்கு வந்து ஒரு புலன்களை அதிருப்தியான கிருஷ்ணர் தான் ரிஷிகேசர். நம்ம வந்து சமநிலையில இருந்தா வச்சுக்கோங்க. அர்ஜுனன் அதான் இருங்கோன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அர்ஜுனன் சொல்றாரு. அவருக்கு அதுல நிறைய டவுட்ஸ் இருந்தது. அந்த டவுட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தான் அப்ளிகபிள், அவருக்கு இல்ல, அர்ஜுனன் கிடையாது. அது நம்மளுக்கு என்னெல்லாம் டவுட்ஸ் நம்ம கிளியர் பண்றோமோ தன் மூலமா கிருஷ்ணன் மூலமா நம்மளோட எல்லாத்தையும் கேட்டு நம்மளுக்கு சொல்லுகிறார். அதே மாதிரி கேஷ நிஷூதனன் என்று அவர் கூட கூப்பிடுறாரு அர்ஜுன் கிருஷ்ணரை. எதனால? அவர் வந்து ஒரு பலவான அசுரனான கேசி கிருஷ்ணனால கொல்லப்பட்டவன். அதனால கிருஷ்ணர் அவரை வந்து கேசி நிஷோதனா கூட சொல்றா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.2 யாரா படிக்கிறீங்களா? படிக்கிற மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச கர்மணாம் யாஷம் சந்நியாசம் கவயோ விதுகு சர்வ கர்ம பலத்தியாகம் பிராகுஸ்தியாகம் விசச்சனா. புருஷோத்தமன் முழுமுதல் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பது தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். நன்றி மாதாஜி. தேங்க்யூ மாதா, தேங்க்யூ வெரி மச். புருஷோத்தமரான முழுமுதலை கூட என்ன சொல்றா? ஜட ஆசையங்களை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களா அறியப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களும் பலன்களை துறப்பதற்கு தியாகம் என்று அறிஞர் கூறுகிறார். வந்து ஜட ஆசையான அடிப்படை என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம துரத்தல் சந்நியாசம் என்று பெரியவாள்லாம் சொல்லியிருக்கா. அதே மாதிரி நம்ம செயல்களின் பலன்களை துறப்பதினாலே அதனால தியாகங்கிறது அந்த அறிஞர்களும் கூறுகிறார். பலன்களை நம்ம எதிர்பார்த்து செய்வதனால செயல்கள் கைப்பட வேண்டும். நம்ம திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருப்போம் ஒவ்வொரு சாப்டர்லும். நம்ம என்னைக்குமே பல நோக்கு செய்யுங்கள் பண்ணவே கூடாது, அது எதிர்பார்க்கவும் கூடாது. நம்ம வந்து அந்த செயல்களை கைவிடப்பட வேண்டும் என்று பகவத்கீதையில நம்ம ஒவ்வொரு வாட்டி நம்மளுக்கு உபதேசம் பண்ணிருக்கா. ஆனா வந்து முன்னேறிய ஆன்மீக ஞானத்திற்கு யாரெல்லாம் வழிகாட்டிருக்காளோ அவளோட செயல்களை நம்ம துறக்கவே கூடாது, அது வந்து பின்பற்ற வேண்டும். அது வந்து இது பின்வரும் ஸ்லோகங்களும் நம்மளுக்கு சொல்லியிருக்கா. குறிப்பிட்ட நோக்கத்துடன் யாகங்கள்லாம் செய்யப்படுற வழிகள் வேத இலக்கியங்களே கொடுப்பட்டுள்ள. ஆனா நல்ல மகனை நம்மளுக்கு பெற்றுவதற்காக உயர்ந்த கிரகங்கள் போனாதான் நம்ம வந்து நல்ல மகன்கள் பிடிக்க முடியும். அதெல்லாம் அதுக்கு ஒரு யாகங்கள்லாம் இருக்கு. ஆனா ஆசைகளால இந்த ஜட உலகில் மனுஷன் எல்லாம் தூண்டப்பட்டு வந்து எல்லா யாகங்களை நிறுத்திடணும். ஏன்னா அது வந்து அது இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்கான அல்லது ஆன்மீக விஞ்ஞானத்தை முன்னேறி பெறுவதற்கான யாகங்களை நிச்சயமாக துறக்கக்கூடாது. எது நம்ம ஆன்மீக உலகத்துல இருக்கோமோ அது நம்ம இதுக்காக யாகங்களை நிச்சயமா இது பண்ணக்கூடாது. ஆனா பலன் வேண்டிய செயல்களை பண்றதுக்காக நம்ம யாகங்கள் பண்ணா நிச்சயமா துறக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சந்நியாசம் செயல்களை முழுமையாக கைவிடுவது. கிருஷ்ணரின் தீர்ப்பு யாகம் தானம் தவம் போன்ற செயல்களை ஒரு பொழுதும் அவற்றை பற்றற்ற நிலையில் நம்ம செய்ய வேண்டும். பாருங்க சந்நியாசம், சந்நியாசம் இருக்கார். அவ என்ன பண்றா? செயல்களை எல்லாமே முழுமையாக கைவிட்டு பரிபூர்ணமாக பகவானுடைய தொண்டிலேயே நான் வந்து ஃபுல்லா அவளோட லைஃப் இது பண்ணிடுறா, ஸ்பெண்ட் பண்ணிடுறா. இதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து அதுக்காக அவ வந்து சந்நியாசம் வந்து எப்படின்னா அவ வந்து ஒண்ணுமே சந்நியாசம் ஃபுல்லா அவளுக்கு ஒரு ஃபுல் இதுல இருந்து வெளியில வந்துடுவா. துறவி நிலையில அவ இருப்பா. அதனால அவ வந்து வேற உலகத்துல அவ இது பண்ணி எப்பொழுதும் பகவான் நிலையில தான் அவ இருப்பா. அதனால இது வந்து இன்னொன்னு என்னன்னா நம்ம வந்து தியாகம், அது செயல்களை செய்து அதன் பலனை துறப்பது. நம்ம தியாகம் பண்ணலாம், இந்த மாதிரி எல்லாருக்கும் அன்னப்பிரசாதம் எல்லாம் பண்ணலாம். அந்த செயல்களை செஞ்சுட்டு அதனை பலனை எதிர்பார்க்க கூடாது. நம்ம இது பண்ணா நம்ம இந்த பலன் வரணும் அதே மாதிரி யோசிக்கவே கூடாது. இதே மாதிரி கிருஷ்ணரை திருப்பி என்னன்னா யாகம் தானம் தவம் போன்ற செயல்களுக்கு ஒரு பொழுதும் கைவிடக்கூடாது. வந்து அவற்றை பற்றற்ற நிலையில செல்ல வேண்டும். என்ன சொல்றான்னா இதெல்லாம் யாகம் தானம் தவம் எல்லாம் இருக்கிறதுக்குள்ள துறக்கக்கூடாது. ஆனா அது நம்ம வந்து அதை பத்தி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணக்கூடாது, பற்றற்ற நிலையில பண்ண வேண்டும். யோகிகள் என்னன்னா மனித சமுதாயத்துக்குள்ள முன்னேற்றத்துக்காக செயலிடணும். மனிதன் என்ன பண்றான்னா நிறைய ஆன்மீக வாழ்க்கைக்காக பற்பல தூய்மைப்படுத்தும் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் செய்கிறார். உதாரணமாக என்னன்னா ஒரு திருமண விழா, இந்த யாகங்களே ஒரு கருதப்படுகின்றது, விவாக யஜ்ஞம் என்று அறியப்படுகின்றது.
அது வந்து குடும்ப உறவுக்காக துறவது வாழ்ந்து வரும் தான் ஒரு சன்னியாசி. சன்னியாசி எப்படி நம்ம சன்னியாசி பார்த்தோம்ல, அவ என்ன பண்ணான்னா தன்னோட குடும்ப உறவுகள் எல்லாம் திறந்து விட்டு அப்புறம் அது யாரு வாழ்ந்து வராளோ அவதான் சன்னியாசி. அது அதனால மனிதன் வந்து நன்மைக்காக எந்த ஒரு யாகமே துறக்க கூடாது. அதுதான் பகவானும் சொல்றார். இது வந்து விவாக எங்கன்னா திருமண விழா மனித நெறிப்படுத்தி ஆன்மீக முன்னேற்றத்துக்காக மனிதனை அவதிப்படுத்துவதற்காக ஏற்படுது. இது எதுக்காக இருக்கு? விவாகம் என்ன திருமண விழா எதுக்காக இருக்குன்னா ஒரு மனதை நெறிப்படுத்தி அது ஆன்மீக முன்னேற்றத்திற்காக எப்படி கொண்டு வர முடியும், அதுக்காக தான் இருக்கு ஆக்சுவலா வந்து. அதுக்கப்புறம் சன்னியாசி வந்து எப்போதுமே பெண்களோட உறவே வச்சு கூடாது. ஆனா ஆரம்ப நிலையில ஒரு வந்து இளைஞன் திரும்ப சடங்கின் மூலம் மனைவி ஏற்றுண்டு அது ஒரு பொருள் இல்ல, அதுக்காக அத பரிந்துரைக்கப்பட்டுள்ள யாகங்கள்லாம் இருக்கு. அது வந்து பரமபுருஷர் அடைவதற்காக அது வந்து அதெல்லாம் பண்ணிட்டு தான் அவ வந்து இந்த சம்சார இதுல வரணும். ஒரு இது இருக்கு ஆக்சுவலா அதுக்கெல்லாம் இது இருக்கு. அதெல்லாம் நம்ம பண்ணின அப்புறம் தான் சம்சார இதுலயே நம்ம வரணும் ஆக்சுவலா. அதே மாதிரி நம்ம வந்து தானம் கொடுக்கறது எதுக்காக வந்து நம்ம என்னைக்குமே நம்மளோட இதயத்தை தூய்மைப்படுத்துக்கிறதுக்காக தான் இது கொடுக்கணும், தானம் கொடுக்கணும். அதுக்கு வந்து யாரு தகுதியாளர் இருக்காளோ அவளுக்கு தான் தானம் கொடுக்கணும். அதே மாதிரி அவ வந்து அதுலதான் அவ வந்து ஆன்மீக வாழ்வில் அவள் முன்னேற செய்ய முடியும். அதுக்கப்புறம் அடுத்தது மாதாஜி என்ன? ஒரு செயலின் 5 காரணங்கள் உண்டு. என்னெல்லாம்? சாங்கிய தத்துவத்துல என்னெல்லாம் இருக்கு? ஃபர்ஸ்ட் என்ன? ஃபர்ஸ்ட் வந்து செயல் களம் உடல், கர்த்தா கருவிகள், அப்புறம் 4வது என்ன? பல்வேறு முயற்சிகள், அப்புறம் 5வது பரமாத்மா தெய்வம். ஃபர்ஸ்ட் என்ன? நம்ம செயல்களம் உடல். நம்மளுக்கு உடல் எதுக்காக கொடுத்துருக்கா? அந்த உடல்ல நம்ம என்னெல்லாம் இருக்கு, நம்மளுடைய என்னெல்லாம் இது இருக்கு, அதெல்லாம் உடலை ஜாஸ்தி இது பண்ணாம நம்ம வந்து ஆத்மாவை ஜாஸ்தி என்னைக்குமே நம்ம வந்து கடைப்பிடிக்கணும் என்னைக்குமே. அதுதான் அது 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 மாதிரி இந்த உடல்ல வந்து என்னைக்கும் இருக்க உடல் நம்மளுக்கு பகவான் தானே கொடுத்துருக்காரு, அதை அவர் பார்த்துப்பாரு. அதனால செயல்களம் என்னன்னா உடல் இருந்தா கூட நம்ம ஜாஸ்தி இது பண்ணாம ஆன்மீகத்துல எது எப்படி போகணுமோ அது மாதிரி போகணும். அதே மாதிரி கர்த்தான்னா என்ன? நம்ம என்னெல்லாம் நம்மளுக்கு கர்மம் இருக்கும் அதெல்லாம் நம்ம பண்ணி அதெல்லாம் இது பண்ணிட்டு அதுக்குதான் கர்த்தா சொல்றோம். 3வது என்ன? கருவிகள், புலன்கள் எப்படி நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியுமோ புலன்களை எத்தனை நம்ம வந்து ஆன்மீக இதுல கிருஷ்ணரோட பாதையில எப்படி போக முடியுமோ அதே மாதிரி நம்ம வந்து போகணும். அது வந்து நம்ம அதை வந்து பகவான் நம்மளுக்கு கருவியா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் நம்ம இது பண்ணிருக்க, அது நல்ல நோக்கத்திலயும் நல்ல இதுல நம்ம வந்து செல்ல வைக்கணும். அப்ப அதுக்காக நம்ம பல்வேறு முயற்சிகளை பண்ணி எப்படி ஆன்மீக உலகத்தில் போக முடியும்னுங்கிறது யோசிக்கணும். அதான் வெற்றி அல்லது தோல்வி மனிதன் மட்டுமே காரணம் அல்ல, ஆனால் இறுதி அனுமதி பரமாத்மாவுடனே உள்ளது. நம்ம வெற்றி தோல்வி நம்ம வந்து மனிதனுக்கு மட்டுமே காரணமாக இருக்க முடியாது. ஆனா பரமாத்மா என்ன இருக்கோ இறுதி அனுமதி யார் நம்மளுக்கு கொடுக்கணும்? பரமாத்மா தான் கொடுக்கணும். வேற ஒருத்தருமே நம்மளுக்கு இதை கொடுக்கவே முடியாது. அதுக்கப்புறம் அதனால அந்த ஒவ்வொரு வாட்டியும் நம்ம வந்து என்ன பண்ணினாலும் கிருஷ்ணருக்கே எதெல்லாம் நல்லதா நம்ம அவருக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் தான் நம்ம நிச்சயமா பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் அதனால நம்ம வந்து அதை விட்டுட்டு வேற ஒண்ணுமே எதையுமே பண்ணவே கூடாது. இன்னைக்கு எது அவருக்கு எதெல்லாம் பிடிக்கிறதோ அதெல்லாம் நம்ம நிறைய படிச்சிருக்கோம், அதெல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாத்வீகம் அனைத்து உயிர்களிலிருந்து ஒரே ஆன்மீக தன்மையை பரமாத்மாவை காண்பது. ராஜசம் உடலை மையமாக வைத்து ஒவ்வொரு உயிரும் வெவ்வேறாக பிரித்து பார்த்தல். தாமசம் மொழியாழ்வுன்ற ஒரு சிறிய விஷயத்தை முழு உண்மை என்று நம்புவது. அந்த 3 குணத்தை பத்தி சொல்லியிருக்கோம். சாத்வீகம் எப்படி இருக்கணும்? ஒவ்வொரு அனைத்து உயிர்களிலிருந்து ஒரு ஆன்மீகத்தன்மை பரமாத்மாவை நம்ம பாக்குறோம் பாருங்க. 1 2 3 4 5 இருக்கு பாருங்க சாத்வீகம். அப்புறம் அடுத்தது ராஜசுகம் உடலை மையமாக வைத்து ஒவ்வொரு உயிரும் வெவ்வேறாக பிரித்து பார்த்து. உடலை நம்ம ஒண்ணு பண்ணிட்டு டிஃப்ரெண்டா அது பார்ட்ஸ் பண்ணி அந்த உயிரை எப்படி எப்படி பிரித்து பாக்குறதோ அதான் ராஜசம். அதுக்கப்புறம் தாமசம் முழு அறிவின்றி ஒரு சிறிய விஷயத்தை முழு உண்மை நம்புவது. ஒரு எங்க வச்சிருக்காது அதுல முழு அறிவு இல்லாம ஒரு சிறிய விஷயத்தையும் நம்ம அதை உண்மையை நினைச்சுட்டு
அதை நம்புறதுங்கிறது பெரிய தப்பு தரமான காரியம் அது. அதனால இது நம்ம வந்து என்னைக்குமே அது வந்து இப்போ அது மாதிரி பண்ணவே கூடாது. நம்ம வந்து வந்து பரமாத்மா நம்மளுக்கு வந்து எல்லா செயல்களையும் நம்மளுக்கு நடத்துறார். அது வந்து அதுதான் சாத்விகங்கிறது. அதுக்கப்புறம் அது அது யாருக்கு அந்த முட்டாள்தனமால மனிதன் புரிஞ்சு கொள்ள முடியலையோ அவெல்லாம் இடம், செய்பவன், முயற்சி, புலன்கள் எல்லாமே பௌதிக காரணமாக இருந்த கூட இறுதி நம்மளுக்கு காரணம் யாரு? முதல் கடவுள் பரமாத்மா தான் என்று நம்ம 4 பௌதிக காரணம் இல்லாம உன்னதமான செயற்காரணத்தை நம்ம காரணத்தையும் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது என்னன்னா பரமனை காணாதவன் தன்னையே செய்வனாக கருதுகிறார். நம்ம பரமனை எப்படி பண்ண, நம்ம பரமாத்மா எப்படி காணணுங்கிறது ஆன்மீக தன்மைத்தை நம்மளுடைய எப்படி போனோம் அதே மாதிரி ஒரு நோக்கம் கொண்டு நம்மளோட வாழ்க்கையை முன்னோடி இது பண்ணுறோம். அதே மாதிரி அதுக்கு இல்லாம நம்ம அதெல்லாம் அகங்காரத்தை விட்டு புத்தி அது அகங்காரம் இருந்தாலே நம்மளுக்கு புத்தி என்னைக்குமே பேதலிச்சுடுறது. அது வந்து அதெல்லாம் ரொம்ப தப்பு. அதனால என்னைக்குமே நம்ம வந்து ஒரு என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு ஒரு செயலின் கர்த்தா யாரு நம்மளுக்கு ஒரு நம்ம அர்ஜுனன் வந்து பகவான் என்ன சொல்றாருன்னா உள்ளப்புறமும் வீட்டுள்ள உள்ளதை அனுமதி பற்றி கருத்து கொள்ளாமல் நானே செயலின் காத்தமா என்று அர்ஜுனன் நினைக்கிறான். ஆனா அவரோட பகவானோட அனுமதி இல்லாம நம்ம செயல்களை ஈடுபடவே முடியாது. ஈடுபட்டாலும் அதுல பலனும் ஒண்ணும் இருக்காது. ஆனா அதோட செயலின் கருவிகளை நம்ம எப்படி புரியிருக்கிறோமோ அது இந்த பரமபுருஷரை வந்து எப்போ நம்ம அனுமதி கொடுக்கிறாரோ அது வந்து எப்படி அவர் பக்குவமாக செய்ய முடியும். அதுல வந்து அப்பாவா இருக்கிற போது பகவானோட பர்மிஷன்ல நல்லதே நம்ம பண்ணினானா அதுக்கு வந்து மாயையில அவ இருக்கிறது கிடையாது. அது வந்து கடவுள் கிருஷ்ணா இருந்துன்னு கடவுள் உணர்வு கிருஷ்ண உணர்வு இல்லாவிட்டா வச்சுக்கோங்க. அகங்காரத்தில் எல்லாமே எந்த சொந்த செயல்களும் எல்லாமே ஒண்ணுமே பிரயோஜனமே கிடையாது. அது வந்து பரமபுருஷ பகவான் இந்த பரமாத்மா வழிகாட்டுதல் எல்லாமே கிருஷ்ண உணர்வில் செயல்படுகிறார்கள் இல்லையா. ஒரு பாருங்க ஒரு வந்து ஒரு நம்ம சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஒருத்தருக்கு வந்து ஒரு குற்றவாளிய வந்து தூக்கு தண்டனை கொடுக்குறார். அது அவருக்கு அதுல பாவமா இல்ல. அவர் அதுக்கு எதுக்கு அவர் கொடுக்குறாரு? அவர் பண்ணின தப்புக்காக அது தண்டனை. அதுல அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி யாரு எந்த வேணா இருக்கட்டும், ஹைகோர்ட் இருக்கட்டும், சுப்ரீம் ஜட்ஜி அவ அதுல இன்வால்வ் ஆறா இல்ல. அவளோட அவ வந்து டியூட்டி அவ பண்றா. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து நம்ம பகவான் நம்மளுக்கு எல்லாத்தையும் நம்மளுக்கு வழிகாட்டுறார். அது வழிகாட்டாம நான் தப்பு தண்டிட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு நான் கேட்க மாட்டேன்னா யார் சஃபரர்? அந்த யாரு ஜீவாத்மா தான் சஃபரர். அதனால நம்ம பரமாத்மா என்ன சொல்றதோ அந்த இது பண்ணி நம்ம வந்து வந்து அதுல நம்ம என்னைக்குமே ஃபாலோ பண்ணிடணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தாமசம் பின்விளைவுகள் இழப்பு மற்றும் பிறருக்கும் ஏற்படும் துன்பத்தை யோசிக்காமல் செய்யப்படும் செயல். பாருங்க இதுல இருக்கு பாருங்க. இது வந்து கீழே விழுந்துருது, இப்படி ஆயில் கீழே விழுந்துருது. அவன் வந்து தாமசக்காரன் வந்து என்னைக்குமே பின்விளைவுகள் என்னெல்லாம் இழுக்கும் அவெல்லாம் துன்பத்தை யோசிக்குமோ அவெல்லாம் என்னைக்குமே யோசிக்காம தன் மனத்துல இருந்துட்டு தன்னோட நல்ல சிந்தனை இல்லாம என்னைக்குமே வந்து 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாம என்னைக்குமே நம்ம வந்து சோம்பேறியா இருந்துட்டு மயக்கத்தனத்துல இருந்துட்டு எல்லாம் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் கம்ப்ளீட்டா ஃபாலோ பண்ணா அவர் தமஸ் குணக்காரன் இதுல கூட முன்னாடி வர முடியும். எல்லாருக்கும் பகவான் கொடுக்குற சான்ஸ் இருந்து வாங்க, இந்த தமஸ் குணத்துலயும் வெளியில வாங்கன்னு எல்லாத்தையும் அவர் வந்து சொல்றாரு. நீங்க வாங்கன்னு கடைப்பிடிக்கிறது கடை எப்படி நம்ம இதை வந்து ஃபாலோ பண்றது ஃபாலோ பண்ணாம அவ கையில இருக்கு. நம்மளுக்கு நல்ல பாதையை அமைத்து கொடுக்கிறார் பகவான் கிருஷ்ணர். அது எல்லாம் இந்த நல்ல இந்த கீழ் குணத்துல இருந்து நம்ம லோயர் பிளானட்ஸ்ல போறது பிடிக்குமா உங்களுக்கு? ஹையர் பிளானட்ஸ் போறது பிடிக்குமா? லோயர் பிளானட்ஸ் ஒத்துமே போகாம ஹையர் பிளானட்ஸ் வந்து எல்லாரும் பக்தி தொண்டுல வாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாத்விகம் அகங்காரமற்றவர், உற்சாகம் மற்றும் மன உறுதி கொண்டவர், வெற்றி தோல்வியை சமநிலை பிடிக்கும். சாத்விக காரணம் எப்படி இருக்கும்? அகங்காரமே இருக்காது. என்ன இது பண்ணாலும் பகவானே எல்லாம் நீங்க எனக்கு செயல்பட சொல்லியிருக்கு, நீங்க எப்படி சொல்றீங்களோ அதே மாதிரி அந்த பாதையிலேயே நான் போறேன். அகங்காரமா என்னைக்குமே படவே கூடாது. என்னாலதான் இதாருது, என்னாலதான் நான் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை அந்த மாதிரி யோசிக்கவே கூடாது. அவளுக்கெல்லாம் என்னைக்குமே அகங்காரம் சாத்விக காராளுக்கு சாத்விக குணம் எடுத்துட்டா வச்சுக்கோங்க, அவன் என்னைக்குமே உற்சாகமா இருப்பா, மனசுல ஒரு உறுதி இருக்கும்,
அந்த வெற்றி சில நம்ம வெற்றி என்னைக்குமே வந்துட்டே இருக்கும். அடுத்த நிமிஷம் நம்மளுக்கு என்ன வரும் நம்மளுக்கே தெரியாது. பகவான் அடுத்து நம்மளுக்கு என்ன கொடுக்க போறாரு நம்மளுக்கே தெரியாது. அதனால நம்ம என்னைக்குமே வெற்றியா வந்தாலும் கூட சரிப்பா பகவானே நீ எனக்கு கொடுத்ததுனால தேங்க்யூ வெரி மச், நன்றி நன்றி. துக்கம் வந்தாலே சரி நம்ம இன்னொரு ஒரு 2-3 ரவுண்ட் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்லுவோம். அப்ப நம்மளுக்கு என்ன மனசு கவலையோ என்ன இருந்தாலும் அதுல இருந்து நம்ம வந்து கூல் மைண்டா நார்மல் மைண்ட்ல வந்துடும். அது என்ன என்னைக்குமே நம்ம வந்து வெற்றியும் தோல்வியும் சமநிலையில ஈக்குவலா என்னைக்குமே நம்ம யோசிக்கணும். எனக்கு எப்போதும் நம்ம ஏதாவது இதாயிடுச்சுன்னா ஏதாவது நல்ல இப்ப மகிழ்ச்சி துன்பம் வந்துட்டே இருக்கும் லைஃப்ல. அதுதான் என்னைக்குமே நம்ம டெம்பரரியில இங்க இருக்கோம் வந்துட்டே இருக்கோம். அதுல மகிழ்ச்சி இல்லாம இருந்தாலும் சரி பகவானே இது உங்களோட கருணை, நீங்க தான் எங்களை இப்ப எல்லாம் ஆட்டி வைக்கிற, நீங்க என்ன சொல்றீங்களோ அதே மாதிரி நன்றி பகவானே. அதே மாதிரி துக்கம் வந்தானே பகவானே சரி இதுல இருந்து நம்ம எப்படி வெளிப்படணும், நம்ம என்ன பண்ணலாம் அதை யோசிக்கணும். என்னைக்குமே நம்ம பேராசை கொண்டவர் ரஜஸ் குணக்கார பண்பு என்னைக்குமே பேராசை. அவன் என்னைக்குமே திருப்தியோட இருக்கவே மாட்டான். எப்ப பாரு மனசுல இது இருந்தா அது இருந்தா இது எப்படி நம்ம போனோம், இதுக்கு வந்து எப்போதும் பிசினஸ் மைண்ட் தான். எப்போதும் எப்படி நம்ம இது பண்ணா இந்த பிசினஸ் பண்ணுவோம், அடுத்து இது பண்ணுவோம், இங்கேருந்து இங்க கடன் வாங்குவோம், அங்கேருந்து அங்க கடன் வாங்குவோம், மாதிரி மனசு அலைஞ்சுட்டே இருக்கும் எப்போதும். அவளுக்கு வந்து இருக்காது ராத்திரி நிறைய நாள் ஒர்க் பண்ணிட்டு பாவம் டயர்ட் ஆகி அப்புறம் புலநன்மைகள் நுகர்ச்சிலி அவ இருந்துட்டு திருப்பியும் அதே மாதிரிதான். அது வந்து அவளுக்கு வந்து மகிழ்ச்சிங்கிறது இருக்காது, அதுல துயரம் தான் ஜாஸ்தி இருக்கும். அதனால எதுக்காக இவ்வளவு பணம் யாருக்காக இவ்வளவு சம்பாதிச்சு யாருக்கா சம்பாதிக்கிறேன் நீங்க? ஒரு மன அமைதி இல்லைன்னா வச்சுக்கோங்க, ஒரு மகிழ்ச்சி இல்லைன்னா என்ன பிரயோஜனம்? நாள் ஃபுல்லா வெளியில சரி இது பண்ணினா இந்த பணத்தை நம்ம இது பண்ணிறதுக்கு என்ன பண்ணலாம், அதே மாதிரி அதே மனசூழல் இல்ல. அப்புறம் அதாலன்னா அது மனசுல இருக்கும், ஐயோ நம்ம நினைச்சோமே அது ஆலியே, இதுல இருந்து விடுபடுறதுக்கு என்ன, திருப்பியும் நம்ம அதுக்காக இல்ல வேற ஏதாவது பாதையை பார்த்து நம்ம போவோம். அதனால ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுல நம்ம நல்ல சமாதானமாயி நம்மளோட மனசுல என்ன நல்லதா இருப்போம், நம்ம எப்படி மகிழ்ச்சியா இருப்போம், நம்ம குடும்பம் எப்படி மகிழ்ச்சியா இருப்போம், எப்படி நம்ம பக்தி பாதையில எல்லாரும் கொண்டு வந்து நம்ம பணம் அவசியம் தான் இல்லைன்னு சொல்லல, நம்ம குடும்பத்துக்கு இது பண்றது பணம் அவசியம் தான். ஆனா எது நம்ம இருக்கிறதோட பணத்தை ஜாஸ்தி எக்ஸ்பெக்ட் பண்ணி அந்த இதுல சூழ்நிலையில அந்த இது வந்து நீங்க வந்து பிசினஸ் மைண்ட் ஆகி ஒரு அசுரன் ஒரு அது வந்து ஒரு அசுர குணம் வந்துடுறது இல்லையா, அது வரவே கூடாது. என்னைக்குமே நம்ம என்னைக்குமே சுத்த சத்துவ நிலையில தான் இருக்கணும். அதே மாதிரி தாமசம் என்னைக்குமே இவாள் என்ன பண்ணுவானா சோம்பேறி, இன்னைக்கு எழுந்துக்கூடா இல்லன்னு சொன்னா சரி நாளைக்கு பாத்துக்கலாம். அப்புறம் அவள் ரொம்ப பிடிவாதம், யார் சொன்னாலும் கேட்க மாட்டான். சரிம்மா அப்படின்னு இருப்பார். அவர் இன்னொருத்தரை ஏமாற்றுவாரு, அப்புறம் மற்றவரை வந்து நிந்திப்பவர், அப்புறம் என்னைக்குமே காரியத்தை போஸ்ட்போன் பண்ணிட்டு சோம்பேறித்தனமா இதுல இருந்து நம்ம எவ்வளவு ஈஸியா எப்படி வெளியிட முடியும், மத்தவளை எப்ப ஏமாத்தி நம்ம இது பண்ண முடியும், அதுல அவளுக்கு ஒரு கான்சியஸா ஒரு பரமாத்மா தோணவே தோணாது. ஐயோ நம்ம என்ன பண்றோமோ தப்பு இல்லை, நம்ம பண்ணக்கூடாது இல்ல, நம்மளோட இது நம்ம இன்னொருத்தரை ஏமாத்துறது நியாயமா, நம்மள யாரும் ஏமாத்தினா எப்படி இருக்கும், அதே மாதிரி நம்ம அது மத்தவனால நம்ம நல்லையே நினைச்சு என்னைக்குமே இது பண்ணணும். என்னைக்குமே அது பண்றது தப்பு. சரி ஒரு தடவை பண்ணிட்டு அப்புறம் ஒரு தடவை பண்ணிட்டா என்னாச்சு, இன்னொரு தடவை பண்ணுவோம். அதே மாதிரி அவ வந்து தன்னோட தப்பு என்னைக்குமே அவ வந்து ரியலைஸே பண்ணாம எப்படி ஈஸியா எப்படி பணம் பெற முடியுமோ, எப்படி ஈஸியா எல்லாத்தையும் இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் விடுங்கோ, இல்லாட்டா கேம்லிங் சொல்லுங்கோ, குடி சொல்லுங்கோ, மது சொல்லுங்கோ, எல்லாமே இதுல இருந்து தன்னோட ஒரு லைஃப ஸ்டடியாவே வச்சுக்க மாட்டா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புத்தி மற்றும் மன உறுதி அது வந்து சாத்விகம் கராளுக்கு குணத்துல எப்படி பாவா எது தர்மம் எது அதர்மம் என்று நிறைய எல்லாமே அவளுக்கு தெரியும். வந்து அவ வந்து தன்னோட யோக பயிற்சியால மனசை கட்டுப்படுத்துவா. அது வந்து எது தர்மம் எது நல்லது எது அதர்மம், அந்த தர்மத்தை நம்ம பண்ணக்கூடாது, வேயிங் பேலன்ஸ் வச்சிருக்கா பத்தியெல்லாம். இது எது அதர்மமா இருந்தாலும் அந்த மேல வந்துடும், அதர்மம் வந்து நம்மளுக்கு நிறைய நம்மளோட இதுல வந்துடும், நம்மளுக்கு அது அப்ளிகபிள் ஆயிடும். அதே மாதிரி தர்மம் எது பண்ணாலும் அது இதாயிடும். அதனால அவளுக்கு என்ன நன்னா தெரியும், அவளுக்கு எது பண்ணினா தர்மம் எது பண்ணினாலும் அதர்மம் பண்ணக்கூடாது. நம்ம என்னைக்குமே தர்மம் பண்ணிட்டு நல்ல நம்மளுக்கு ஆச்சாரிய இதெல்லாம் சொன்னாலும் அதுக்கப்புறம் நல்ல புக்ஸ் எல்லாம் படிச்சு அதுக்கப்புறம் எப்படி நம்ம முன்னுக்கு லைஃப்ல இன்னைக்கு இப்படி பண்ணினோம், இன்னைக்கு நம்ம எப்படி இன்னும் இதுல இருந்து எப்படி வெளியில வருது, எப்படி நம்ம எங்க டாக்காரோம், நம்ம இன்னைக்கு என்ன பண்ணல, அது அந்த மாதிரி நம்மளை அடுத்த நாள் என்ன பண்ணுவோம், அதே மாதிரி படிப்படியா நம்ம வந்து யோசிக்கிறோம். அதான் என்னைக்குமே சாத்விக குணக்கார். ராஜசம் அவ வந்து என்ன பண்ணுவா, தர்மம் என்று அதர்மத்தை எல்லாமே குழப்பத்தோட அவளுக்கு ரியலைஸ் பண்ணுவா.
அப்புறம் பொருள் அவர் வந்து பொருள் எப்படி ஏற்றணும், எப்படி எப்படி இது பண்ணி நம்ம எப்படி பொருளை நம்ம பணத்தை எப்படி சம்பாதிக்க முடியும், அதுக்கு என்னென்னலாம் வழி உண்டோ அதெல்லாம் அவ வந்து பாப்பா. அதுக்கப்புறம் எல்லாமே எப்போதும் நம்ம யோசிச்சது நடக்கணும் ஆகாது. அப்புறம் அந்த இன்பத்துல கடைசியில இன்பமா இருப்பா, அடுத்த க்ஷணத்துல ஏதாச்சுன்னா துன்பம் தானே இருக்கா. இந்த இன்பம் துன்பம் அவசியமா, அது இருக்கிறதுக்குள்ள நம்ம ஏன் நம்ம வந்து சாட்டிஸ்ஃபையா இருக்கக்கூடாது. அதான் மெயின் எய்ம் இன் லைஃப் இருக்கணும் இல்லையா. தாமசம் கரா இது வந்து என்ன சொல்லுவா, அதர்மத்தை அவன் வந்து தர்மம் என்று தலைகீழா அவள யோசிப்பா. அவ இத்தனை ஹவர்ஸ் தூங்கிட்டே இருப்பா. அவன் நார்மல் லைஃபை லீட் பண்ண மாட்டா. நார்மல் லைஃப் அப்படின்னா எல்லாம் இந்த ஃபோர் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ், எல்லாம் இரெகுலர் பிரின்சிபல்ஸ் இன் லைஃப். சீக்கிரம் தூங்க மாட்டா, மயக்கத்திலேயே போது இருப்பா, இன்டாக்சிகேஷன்ல இருப்பா, இல்லாட்டா வேற ஏதாவது இதெல்லாம் இருக்கும், வேற எல்லாட்டும் யோசிச்சுட்டு இருப்பா. அதனால அவ அதுதான் எல்லாத்தையும் அந்த அந்த துக்கத்திலேயே தான் அவ இருப்பா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மகிழ்ச்சிகள் வகைகள் விஷமா அமிர்தமா, இது நம்ம யோசிக்கணும். இது வந்து நம்ம என்ன சாத்திகம்னா ஆரம்பம் என்ன விஷம் இருக்கு பாருங்க, இதுல காமிக்கிறார். சுயம் கட்டுப்பாடு மற்றும் பயிற்சியால் கிடைப்பது முடிவு அமிர்தம். பாருங்க, முதல்ல நம்ம ஆரம்பம் நம்ம வந்து என்ன பண்றோம்னா மகிழ்ச்சிகள் வகைகள் என்ன, விஷமமா அமிர்தமா. நம்ம நல்லது பண்ணா என்னைக்குமே அதெல்லாம் விஷமம் தானே, நல்லது பண்ணலன்னு நம்ம விஷம் தானே. அது சுய கட்டுப்பாடு இல்லைன்னாலும் அதுவும் நம்மளுக்கு விஷமாவாதான் நம்மளுக்கு அது அது கிடைக்கிறது இல்லையா. அதனால வந்து என்னைக்குமே நல்லதே இது பண்ணி, நல்லதே யோசி, நல்லதே எல்லாம் நல்ல காரியம் பண்ணி, அதுக்கப்புறம் நம்ம பிரசாதம் வச்சு பிரசாதத்தை சாப்பிட வேண்டியது, சாத்விக குணம் சாப்பிடணும், என்னைக்குமே சந்தோஷமா இருக்கணும், பரமாத்மாவை மனசுல நினைச்சுட்டு நம்ம எது தப்பு பண்றோம் எது தப்பு பண்ணல அது தப்பு பண்ணாம சுய கட்டுப்பாடுனோட எப்படி இருக்க முடியும் அதை யோசிச்சு அதுலயே பயிற்சி இது பண்ணி, சரி நம்ம இன்னைக்கு சுய கட்டுப்பாடு இல்லை எதனால, அது நம்மளோட நம்ம என்ன தப்பு காரியம் பண்றோம் நம்ம யோசிச்சு அது என்னைக்கு என்ன ஆகும், இது மாதிரி நல்லது நீங்க யோசிச்சாலும் என்னைக்குமே நம்மளுக்கு முடிவு அமிர்தம் தானே கிடைக்கும். அதனால அதுக்கப்புறம் ராஜம்ல வந்து ஆரம்பம் அமிர்தமா இருக்கும், ஆனா புலன்கள் இன்பத்தில் கிடைப்பது அதுக்கப்புறம் முடிவு விஷயம். ஆரம்பிக்கச்சு எல்லாம் நன்னமே இருக்கும், அமிர்தத்தோட நம்மளுக்கு இது கிடைச்சிடுத்து, இன்னைக்கு ரொம்ப ஹாப்பி, நம்மளுக்கு நம்ம நினைச்ச காரியம் எல்லாம் நடந்துடுத்து எல்லாம் சொல்லுவா. அப்புறம் அவ புலன்கள் இன்பத்துக்கு ஓடுறா. அவ அதுக்கு என்ன அவ என்னைக்குமே இது என்ன பணம் எக்கச்சக்கமா கிடைக்கும், அப்புறம் புலன்கள் எப்படி இன்பத்தால் நம்மளுக்கு என்னெல்லாம் சொப்பம் இருக்கோ அதுக்கெல்லாம் தோடிடுவா. முடிவு என்ன ஆறுது, எல்லாம் விஷமா ஆறுதுதான். அதான் இப்போ வந்து என்னது தாமசம் என்ன, எப்போதும் அவ உறக்கத்துல இருப்பா, மயக்கத்துலதான் இருப்பா. அவ இன்னைக்குமே நார்மலா இருக்கவே மாட்டா. நார்மல் எல்லாம் அவ வந்து டைம் டேபிள ஃபாலோவே பண்ண மாட்டா. 12 மணிக்கு எழுந்துக்கிறது, 1 மணிக்கு எழுந்துக்கிறது, அதுக்கப்புறம் குளிக்காம இருக்கிறது, அப்புறம் வந்து பகவானை பத்தி நினைக்காம இருக்கிறது, அதுக்கப்புறம் எப்படி இன்னொருத்தர் இன்னைக்கு யாரு நம்மளுக்கு கிடைப்பா, ஒரு ஏமாற்ற யாரு ஏமாற்றலாம் அதே மாதிரி யோசிச்சு ஆரம்பத்திலும் சரி முடிவிலும் சரி அவ என்னைக்குமே யோஜனை மயக்கத்துல இருந்து அவ என்னைக்குமே சக்சஸாவே ஆக முடியாது லைஃப்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 4 வர்ணங்கள், குணமும் கடமையும். பிராமணர்கள் பிராமணர்கள் இன்னைக்கு எப்படி இருப்பாரு, என்னைக்குமே அமைதியா இருப்பா, அவ சுய கட்டுப்பாடோட இருப்பா, தவம் எல்லாம் நிறைய பண்ணுவா, என்னைக்குமே இன்டர்னல்லையும் எக்ஸ்டர்னல்லையும் தூய்மையா இருப்பா, என்னைக்குமே மனசு உள்ளுக்குள்ள இருக்கிறதையும் தன்னோட அவரோட இதையும் தூய்மையா இருக்கணும். அப்புறம் தவத்துல எல்லாம் வழிபாடு போவா. அதனால அவ அறிவுல எப்படிலாம் நீங்க என்னெல்லாம் படிச்சாலும் எந்தெல்லாம் புஸ்தகம் படிச்சாலும் ஏதோ வேதாந்த சூத்திரம் எல்லாம் படிச்சு, அப்புறம் பல ஆச்சாரியர்களை படிப்பெல்லாம் படிச்சு, ஸ்ரீ பிரபுபாதா ஏசி பிரபுபாதா அவரோடதெல்லாம் புக்ஸ் எல்லாம் படிச்சு, பாகவதம் படிச்சு, பகவத்கீதா படிச்சு, தன்மை எப்படி தூய்மையா இருந்து இதுல அறிவை எப்படி நம்ம இது நல்ல விருத்தி பண்ண முடியும் தான் யோசிப்பா. வைசைகள் இதுல இருப்பா, என்னைக்குமே அவ விவசாயம் இருப்பா, பசுக்களை காத்தல், வியாபாரம். அதே மாதிரி வைசியர்களுக்கு அதே மாதிரி அவளோட விவசாயத்துல ஜாஸ்தி கான்சென்ட்ரேஷன் ஆகி பசுக்களை எப்படி பராமரிக்கணும், பரிசால நம்மளுக்கு என்னெல்லாம் வியாபாரத்துக்கு நம்ம என்னெல்லாம் இது பண்ணி எப்படி வியாபாரம் கல்டிவேட் பண்ண முடியும்னு யோசிப்பான். சத்திரியர்கள் இன்னைக்கு வீரமா இருப்பாவா, தேஜஸா இருப்பாவா, தைரியமா இருப்பா, அப்புறம் எப்படி மக்களை காத்துவதுங்கிறது அவளோட மீனிங். என்னைக்குமே தலைமையில ஹெட்டா இருப்பாவா, என்னைக்குமே அர்ஜுனன் சொல்லுங்க, அவருக்கு எவ்வளவு வீரம் இருந்தது, தேஜஸ் இருந்தது, தைரியம் இருந்தது, மக்களை எப்படி காப்பாத்திட எல்லாம். சூத்திரர்கள் என்ன பண்ணுவா, எல்லாருக்கும் சேவை பண்ணுவா. அதனாலதான் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இது பிறப்பால் இல்ல, ஒருத்தரோட சுபாவத்திலையும் குணத்தாலும் தீர்மானப்படுகின்ற விஷயங்கள் தான் இதெல்லாம்.
அதனால நம்ம எப்படி நம்ம சுபாவத்தை இது இல்ல பிறப்பாலும் இல்ல, நம்ம குணத்தாலதான் இதை திரும்ப அந்த குணத்தை எப்படி நம்ம கட்டுப்படுத்தணும்னு நம்ம படிச்சோம்ல போன வாட்டி சாப்டர்ஸ்ல எல்லாம். உணவு எப்படி இருக்கணும், நம்மளோட பழக்க வழக்கம் எப்படி இருக்கணும், நம்ம எப்படி பேசணும், நம்ம எப்படி எல்லாருடைய ஆன்மீக குருவோட எப்படி இருக்கணும், அதெல்லாம் தான் எல்லாம். அது நம்ம கடமையை எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும், கடமையை எப்படி நம்ம எல்லாம் நம்மளோட கடமையை என்னைக்குமே இதே பண்ணக்கூடாது. பிராமணர்கள் வந்தா, வைஷ்ணவர் வந்தா, ஆச்சாரியர் வந்தா எப்படி அவர் மரியாதையும் கட்டுப்பாடுனோட இருக்கணும், எல்லாம் அதெல்லாம் நம்ம அந்த மாதிரிதான் ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.47 யாரா படிக்கிறீங்களா? மாதாஜி நான் படிக்கிறேன். படிக்கிறீங்களா யாரா? 18.47 படிக்கிறேன் ஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணக பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவக நியதம் கர்ம குர்வன்னாப்னோதி கில்பிஷம். மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டு இருப்பது சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டு இருக்கதே சிறந்தது. என்ன சொல்றேன்னா, இன்னொருத்தர் கடமையை ஏற்று அது பக்குவமாக செய்யாத விட நம்ம முறையாக செய்விட்டாலும் நம்மளோட சொந்த கடமை நம்மளுக்கு என்ன பகவான் கொடுத்திருக்காளோ அது நல்லதா நம்ம பண்றதுதான் நம்மளோட கடமை. அப்புறம் நம்மளுக்கு இயற்கையா நம்மளுக்கு எல்லாம் நடிக்க பகவான் கொடுத்திருக்காரு நம்ம கடமைகள். அது அதுக்காக நம்ம கடமைகள் நம்மளோட என்னைக்குமே கடமையே என்னைக்குமே ஸ்ட்ரிக்ட்லி ஃபாலோ பண்ணணும். நம்ம கடமைகள்ல இருந்து எப்போதுமே வெளியில வரவே கூடாது. நம்ம கடமைகள் என்ன, நம்ம என்னெல்லாம் பண்ணணும், அது மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டே இருக்கணும். அதுதான் பிராமணர் சத்தியர் வைசியர் எல்லா சூத்திரர்கள் எல்லாம் கடமைகளை குறிப்பிட்ட எல்லா இயற்கை குணங்களுக்கும் எல்லாமே இது பண்றா. அப்புறம் ஒரு கடமை ஒருவன் ஒருத்தர் இன்னொரு கடமை நகலே செய்யக்கூடாது என்னைக்குமே. அதனால நம்ம பிராமண குலத்துல பிறந்திருந்தா கூட நம்மள நான் பிராமணன் எல்லாத்தையும் சொல்லி நம்ம போகக்கூடாது. அதனால என்னென்ன சூத்திரன் கூட பிராமண இதுல குணத்துல வரலாம். அவ எப்படி நிச்சயமா வர முடியும். கிருஷ்ணர் பிராமணன் பார்க்கல, சூத்திரன் பார்க்கல, வைஷ்ணவ பார்க்கல, சஸ்திரிய பார்க்கல. நீங்க உங்களோட நீங்க எப்படி நீங்க என்னை எப்படி நீ தியானிக்கிறீளோ, எத்தனை நீங்க யோசிக்கிறீளோ, எவ்வளவு நீங்க கிளீனா இருக்கீளோ, இதயத்திலும் சரி, வெளிப்புறமும் சரி, உள்புறம் சரி, அப்புறம் எப்படி என்ன பகவானா என்ன எப்படி நீங்க ஈடுபடுறீங்களோ அதுதான் முக்கியம். அவர் யோசிக்கிறார், வேற ஒண்ணும் அவர் கேட்கவே இல்லை நம்ம கிட்ட இருந்து எல்லாம். அதனால அதுதான் நம்ம என்னைக்குமே யோசிக்கணும் என்னைக்குமே. அதுக்கப்புறம் ஆனா பிராமண குலத்தை என்னைக்குமே சத்துவ குணத்தை இருக்கிறது நிச்சயம். ஆனா ஒருத்த இயற்கையில இல்லாத ஒருவன் என்னன்னா, பிராமணர் எப்படி பண்ணா அவளோட எல்லாம் டீஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப பெரிய தப்பு. அதே மாதிரி நம்ம எதிரிகளை கொள்வதில் சத்திரிய வன்முறைக்கு கையாள வேண்டும். யார் நம்மளுக்கு எதிரிகள்? இது என்னன்னா சத்திரியனோட என்ன கடமை என்ன, நம்மள அந்த நம்ம எப்படி போரில் வந்தா எப்படி நம்மள எதிரிகள் இது பண்ணிட்டு நம்ம நிலைநாட்டணும். அர்ஜுனன் எவ்வளவு யோசிச்சான். அதுக்கப்புறம் தானே இவர் சொல்லி அவருக்கு பக்குவப்படுத்திதான். அப்புறம் தான் அவர் தோணித்துல நம்ம என்ன தப்பு பண்ணிடணும்னு. என்னால என்னைக்குமே நம்ம அதனால நம்ம நம்ம கடமையை விட்டுட்டு நம்மளோட கடமை என்ன இருக்கோ, நம்மளுக்கு என்ன கடமை கொடுத்திருக்காளோ அந்த கடமை விட்டுட்டு இன்னொரு கடமை கிட்ட நம்ம போகவே கூடாது. அதுக்கு ஒவ்வொருவரும் யார் என்ன பண்ணணும்னா, கடவுளுக்கு திருப்திக்காகவே ஒரு காரியம் அவ செயல்பட வேண்டும். அதான உதாரணமான என்னன்னா, அர்ஜுனன் தன்னோட எதிரிகளுடைய போர் புரிய தயங்கினாரா இல்லையா? ஆனா அவர் அவர் எப்படி கிருஷ்ணர் சொன்னார், உன்னோட டியூட்டி என்ன, நீ எதுக்காக அவரை இது பண்ணணும், நீ அவரை போர்ல இது பண்ணா கூட நீ பாவம் பண்ணல, நீ உன்னோட கடமை பண்ற, கடமைல இருந்து வெளியில வரவே கூடாது. உன்னோட கடமை என்ன கொடுத்திருக்காளோ, நீ சத்திரியன் குலத்துல பிறந்தவன், அப்ப நீ போரில வந்துட்டா நீ பின்வாங்க கூடாது. அவளை நம்ம அதர்மம் இது பண்றதுக்காக, தர்மம் நிலைநாட்டுறதுக்காக அதர்மம் நம்ம இது பண்ணினாதான் தர்மம் நம்மளுக்கு வர முடியும். இல்லாட்டா நம்மளோட ராஜ்யம் எல்லாம் இதாயிடும். அதுக்கு அதனால அவர் சொல்லி அப்புறம் அதே மாதிரி அதை ஃபாலோ பண்ணினார் அவர். அதனால நம்ம எந்தெந்த நம்மளுக்கு விதி நம்மளுக்கு கொடுத்துருக்காரோ எந்தெந்த அதே மாதிரி நம்ம
கடமையில இருக்காம எல்லாத்தையும் நம்ம நல்ல செவ்வனே செய்யணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தர்மம் கடமையே வழிபாடு. மனிதன் தன் இயற்கையான கடமை செய்வதன் மூலம் முழுமைகளே அடைய முடியும். மற்றொருவர் கடமையை சிறப்பாக செய்வதை விட குறைபாடு இருந்தாலும் தன் சொந்த கடமையை செய்வதே சிறந்தது. நம்மளோட கடமை நம்மளுக்கு என்ன கடமை கொடுத்திருக்காளோ அதை செய்வனே செஞ்சுட்டு பக்கத்தாத்து வீட்டுக்காரர் அதை கடமை பண்ணணும்னு அது செய்யவே கூடாது. நம்மளோட கடமையை சிறப்பாக செய்யணும். அது அது குறைபாடு இல்லாம அதுல எவ்வளவு நன்னா கரெக்டா பெர்ஃபெக்டா பண்ண முடியுமோ அதே மாதிரிதான் யோசிக்கணும். அதே மாதிரி இது பிறப்பால் இல்ல, ஒருவரின் சுபாவத்தில் இதனால இது தீர்மானப்படுகிறது. நம்ம பிறப்பால இது தீர்மானப்படுத்தப்படுகிறது இல்ல, அது குணத்தாலதான் தீர்மானப்படுத்தப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.54 யாரா படிக்கிறீங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி. பிரம்ம பூத பிரசன்னாத்மா நா சோசதி நா காங்ஷதி சம சர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரமனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்றும் விரும்புவதில்லை. எல்லா உயிர்வாளிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகைய நிலையில் அவன் என தூய பக்தொண்டை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். பிரம்ம பூத பிரசன்னாமாம் ந சோததி ந காங்ஷதி சமஹ சர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். இதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, என்னைக்கு நம்ம நம்மளுக்கு என்னெல்லாம் இது கொடுத்திருக்காளோ, நம்மளுக்கு யாரு தெய்வீகமான நிலை பெற்றவனா இருக்கணும், உடனே அவன் பரபிரம்மனை உடனே இன்பம் அடைகிறான். அவன் என்னைக்குமே அவன் கவலையே படுறதில்லை. அவன் எதையா வேணுங்கிறத அதையும் யோசிக்கிறதும் இல்ல. எல்லா உயிர்களோட அவன் சமநோக்கு நிலையில பாக்குறான். அதுதான் பக்தி தொண்டை. அப்படி பண்ணினாதான் பக்தி தொண்டை அவளை அடைகிறான். என்னன்னா பிரம்மபூதி நம்ம நிலையுமே அடையணும், அதுதான் நம்மளோட லட்சியமா இருக்கணும். ஆனா அதுல இருந்து நம்ம முன்னோக்கி சென்று தூய பக்தி தொண்டில் ஈடுபடுவதே நம்ம லட்சியமா வச்சிருக்கணும். அதுதான் பக்தி தொண்டில் ஈடுபட்டுக்கிறவனும் ஏற்கனவே பூரணத்தன்மை பிரம்மபூதாவ நிலையில அவள் இருக்கா. பரமனுடன் இல்லாம இணையாம இருக்கிறவனுக்கு அவருக்கு தொண்டாற்ற முடியவே முடியாது. நம்ம என்னைக்குமே பூரண கருத்து தொண்டுபடி எப்படி பக்தி தொண்டை நம்ம என்னைக்குமே ஃபாலோ பண்றோமோ அவாதான் ஆன்மீக நிலையிலும் அவளால மேல வர முடியும். அதே மாதிரி பௌதிகமான வாழ்வில் ஒரு என்னைக்குமே ஒரு புலனுகர்ச்சிக்காக செய்யும் போது அதுல எக்கச்சக்கமா துன்பம் தான் இருக்கு. ஆனா தூய பக்தியில யார் இருக்காளோ அதுல துன்பமே கிடையாது. அப்புறம் கிருஷ்ண உணர்வுல யார் இருக்காளோ அவளுக்கு கவலை கிடையாது, விருப்பு வெறுப்பு எதுவுமே கிடையாது. அவதான் கடவுளும் முழுமையானவரா ஆறார். யாரு கிருஷ்ண உணர்வுல இருக்கிறாளோ அவெல்லாம் உயிர் வாழ்வியல் எல்லாமே தண்ணிய முழுமுழுதா அவன் நம்ம இதை இன்வால்வ் பண்ணிக்கிறோமோ. அவன் ஒரு தூய பக்திக்காரன் எப்படின்னா ஒரு அழுக்கு தண்ணீருக்கு கம்பேர் பண்ணியிருக்கா. அழுக்கு தண்ணீர் இல்லாம எப்படி தூய்மையாக, அழுக்கு தண்ணீர் இல்லாம தூய்மை எப்படி ஒரு நதியை போன்றவன் மாதிரி அவன் ஆறான். அதனால அவன் தூய பக்தத்தை கிருஷ்ணர் தவிர யாருக்குமே அவருக்கு எந்த சிந்தனையுமே வராது. அதனால என்னைக்குமே இன்பமா இருப்பானோ அவன் ஜடம் லாபம் நஷ்டத்துக்கு அவன் வருந்துக்கிறதே கிடையாது. லாபம் கிடைக்கினாலும் சரி, நஷ்டம் கிடைச்சாலும் சரி, சர்வ கிருஷ்ணார்ப்பணம். அதேதான் அவன் எதனால அது அவனோட பக்தி தொண்டில் அவன் ஃபுல்லா லைட் இருக்கான். அதே மாதிரி ஒரு உயிர் வாழும் பரமபுருஷனும் ஒரு சிறு அம்சமும் அவன் நித்திய சேவகன் என்று அவன் நினைச்சு ஒவ்வொரு வாட்டியும் பகவானோட இதுக்காக சேவகத்துல ஃபுல்லா நம்மள எல்லாம் அர்ப்பணிக்கிறார். அதுதான் அது அவர் இந்த ஜட உலகில் யார் தூய பக்தரோ ஜட உலகில் எல்லாம் சில பேர் உயர்ந்தவா சில பேர் தாழ்ந்தவா அது மாதிரி யோசிக்கிறதே கிடையாது. எல்லாமே உயர்வு, எப்படி சில சமயம் மேல போகலாம், அப்புறம் அடுத்த க்ஷணம் என்ன வருமோ, எப்படி என்ன நஷ்டம் வருமோ ஒண்ணு சொல்ல முடியாது. டவால்னு கீழே பாதாளத்துக்கு போயிடலாம். அதனால அது டெம்பரரி. அதெல்லாம் அதனால பகவான் என்ன இது பண்ணுமோ வெறும் பிரம்மபூத நிலையும் தூய பக்தனாலுக்கு நம்மளுக்கு எப்படி நம்ம அதுல பண்ண முடியும். அதுக்காக பரம் பிரம்மனுடன் எப்படி ஐக்கியமாகி நம்ம தனித்தன்மையை கொண்டு வரணும், அதுதான் யோசிக்கணும்.
அது வந்து புலன்களை வந்து பற்களை பிடிக்கப்பட்ட பாம்பு மாதிரி இருக்கு. எப்படி வந்து பற்களை பிடிக்கப்பட்ட பாம்புன்னு பயம் இல்லாததுவா இருக்குமோ அதே மாதிரி புலன்களும் தாமாவே நம்மளுக்கு கட்டுப்படுத்திட்டு அவரோட பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. என்னைக்குமே நம்ம வந்து உடல் வந்து என்னைக்குமே நம்ம இந்த உலகம் இருக்கு பாருங்க ஃபுல்லா துன்மை, என்னைக்குமே ஆல் சார்ட் ஆஃப் மிசரிஸ் தான். ஆனா இந்த வந்து பகவானுக்கும் இந்த முழு உலகமும் ஆன்மீக உலகம் பகவானுக்கு எப்படி எல்லாம் அவருக்கு ஒண்ணுமே கிடையாது. மேல் உலகம் கிடையாது, கீழ் உலகம் கிடையாது, அவரோடது எல்லாமே வைகுண்டம் தான். அதே மாதிரி பக்தர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஜட உலகில் வந்து ஒரு சிறு எறும்பு மாதிரி நம்மளாம் துச்சமானவரே. அதனால இந்த நிலையில் நம்ம வந்து எப்படி தூய பக்தி தொண்டு பிரச்சாரம் செய்து பகவான் சைத்தன்ய கருணையில் அடைய முடியுங்கிறத நம்ம ஒரே லட்சியம் வச்சுட்டு நம்மளோட லைஃப நம்ம வந்து கொண்டு போனோம். பிரம்மபோத நிலைவு மற்றும் தூய பக்தி. மத் பக்தி கிருஷ்ணோட தூய பக்தி அடைதல், சமமான பார்வை, அனைத்து உயிர்களும் சமமாக பார்த்தல், பிரம்மபோத நிலை, மகிழ்ச்சியான ஆன்மா எதற்கு வருந்துவதில்லை, எதற்கும் ஆசை பெறுவதில்லை. பக்தியால் மட்டுமே என்னை உள்ளபடியே அற முடியும். பகவான் என்ன சொல்றார், என்ன வந்து மத் பக்தி கிருஷ்ணருடன் தூய பக்தி எப்படி அடையணும் நம்மளுக்கு. இப்ப நான் சொன்னேன் பாருங்க, தூய பக்தி எப்படி அடையணும், பகவான் சரணம் அடைஞ்சு பகவானுடைய வந்து பகவானுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் யோசிச்சு அதே மாதிரி பார்த்து காத்தால எழுந்து மங்களாரத்தி இது பண்ணி சாண்ட் பண்ணி அப்புறம் பகவானை வந்து பூ புக்ஷம் என்ன வீட்டுல இருக்கோ அதை வந்து நெய்வேத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம பாகவதம் பகவத்கீதா எவ்வளவு கேட்க முடியுமோ நம்ம ஆச்சாரியர்கிட்ட இருந்து அவர்கிட்ட அப்புறம் சாண்ட் பண்ணி ஹரிநாம் கீர்த்தனம். அதே மாதிரி தூய பக்தி நம்ம அடைய முடியும். அப்புறம் பிளஸ் பிரசாதம் வச்சு பகவானுக்கு அந்த பிரசாதம் உட்கொண்டு இல்லாட்டா அதை மிக்ஸ் பண்ணி அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு அதுக்கப்புறம் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்ல இருந்துட்டு வேற எதை யோசிக்காம என்னைக்குமே பகவான் பத்தி சதா சர்வ காலமும் 24 மணி நேரம் என்னைக்குமே கிருஷ்ணன் நினைவிலேயே நம்ம இருக்கணும். சமமான பார்வை, எல்லாமே உயிர்களெல்லாம் நம்ம வந்து ஈக்குவலா பார்க்கணும். இது மேலு இது கீழே அப்படி யோசிக்கவே கூடாது. அப்புறம் பிரம்மபோத நிலை என்னன்னா, மகிழ்ச்சியான ஆன்மா எதற்குமே யார் மகிழ்ச்சி அடைகிறாளோ அவள்லாம் வந்து அவ வந்து கவலையே படுறது கிடையாது, அவளுக்கு ஆசையும் இருக்காது. அவ ஒரு அந்த ஸ்டேஜுக்கு அவ ரீச் ஆயிட்டா. அதனால பக்தியில் மட்டுமே என்னை உள்ளபடியா அறிய முடியும். எப்படி நீங்க என்னோட பகவான் என்ன சொல்றாரு, நீங்க எப்ப என்னோட பக்தியில வரீங்களோ அப்பதான் நீங்க வந்து என்ன அறிய முடியுங்கிறார் அவர். அதுதான் வேற ஒண்ணு, அதுதான் சொல்றார் அவர். அதுக்கு அடுத்த ஸ்லைடு மாதாஜி. வர படிக்கிறீங்களா? படிக்கிற மாதாஜி. படிங்க மாதாஜி, ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் மாதாஜி, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ரீவியஸ் ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு வாட்டியும் ஃபார்தர் ரெஃபரன்ஸ்ல அடிக்கடி இது வந்துட்டே இருக்கும். 18 இது இந்த போச்சு பாருங்க, போன இதுவும் சரி இதுவும் சரி. படி. மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி சத்யம் தே பஜன பிரியோ அசீமே. எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்றானோ, மன்மனா பவத் பக்தோ மத் யாஜி மாம் நமஸ்குரு மாம் அவேக்ஷேசி சத்தியம் ஜே ஜன பிரஜ பிரியோ அசீமி. எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவ என்பது மையமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு சொல்லுகின்றேன், அளிக்கின்றேன். இது என்ன சொல்றான்னா, பகவான் சொல்றேன் எப்போது என்ன நினை, சதா சர்வ காலமும் என்னை பத்தி நினை. உட்காண்டா கிருஷ்ணா, நின்னாண்டா கிருஷ்ணா, பகவானே நீதான் எல்லாம், எனக்கு வேற ஒருத்தரும் எனக்கு கிடையாது. பகவான் தானே எல்லாம் நம்மளுக்கு அருள கொடுக்குறாரு. யார் நம்மளுக்கு கொடுக்குறாரு, யாராவது நம்மளுக்கு ஹெல்ப் பண்றாரு, அடுத்த நிமிஷம் நம்மளுக்கு என்ன ஆகும் நம்மளுக்கே தெரியாது. அதனால எப்போது என்னை பத்தி நிலை, என்னோட பக்தனாக என்னை வழிபட்டு என்னோட வணக்கங்களை நீ வந்து எனக்கு சமர்ப்பி, என்னோட தாமரை பாதங்களை என்னை வந்து நீ வந்து என்னோட சரண அடைங்கிறார். இதுதான் வந்து கிருஷ்ணனோட தூய பக்தின் ஆகி அவரை பற்றி எப்போது நினைத்து அவருக்காகவே என்னைக்குமே செயல்பட வேண்டும். இதுதான் நம்மளோட ஞானத்தை வந்து மிக மிக ரகசியமான பகுதி.
ஆனா கடமைக்காக சில பேர் தியானம் பண்றா பாருங்க, அது மாதிரி ஆகக்கூடாது. கிருஷ்ணனை எப்போதுமே நினைவு கொள்வதற்கு உகந்த நம்மளுக்கு வாழ்வை எப்படி அழிக்க முடியுமோ அது மாதிரி நம்ம அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம என்னைக்குமே நம்ம தினசரி செயல்களை கிருஷ்ணருடைய தொடர்பியாக இருக்க நம்ம என்னெல்லாம் கிருஷ்ணரோட தொடர்பு இருக்கோமோ அதெல்லாம் தான் பண்ணணும். நம்ம 24 மணி நேரமும் கிருஷ்ணனை நினைப்பை தவிர வேற எண்ணுமே நம்ம செய்யவே கூடாது. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைத்தா வச்சுக்கோங்க. இந்த தூய கிருஷ்ணா உணர்வு இருப்பவர்கள் கிருஷ்ணருடைய இருப்பிடத்திற்காக நிச்சயமாக 100% போவார். அது அதுல கொஞ்சம் கூட ஐயம் இல்லைன்னு பகவான் கிருஷ்ணர் சொல்றார். அங்க அவரோட கிருஷ்ணர்கள் நேரடியாக உறவிலும் இருப்பார். அதுவே பகவான் நம்மளுக்கு 100% கேரண்டி சொல்றார். அது அர்ஜுனன் கிருஷ்ணருக்கு பிரியமான நண்பன் இல்லையா? அதனால அந்த ஞானத்தில் அது ரொம்ப ரகசியமான ஞானம் கிருஷ்ணர் அர்ஜுனன் சொல்லியிருக்கார். அதே மாதிரி அவரோட பாதையை நம்ம பின்பற்றும் ஒவ்வொருமோ நம்ம அர்ஜுனன் மாதிரி நம்ம கூட கிருஷ்ணரோட நண்பனாக ஆக முடியும். அதே அர்ஜுனன் எப்படி பக்குவம், நின்னா கிருஷ்ணா, உட்காண்டா கிருஷ்ணா, தூங்கினா கிருஷ்ணா, சாட்டா கிருஷ்ணா. கிருஷ்ணன் விட்டு அவரோட அணு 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 ஒரு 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 நரம்புல ஒரு செல்ஸ்ல கிருஷ்ணா விட்ட ஒருத்தருக்குமே இருக்க மாட்டார் அவர். அதனால்தான் அவர் எப்போது நினைக்கிறது கிருஷ்ணாவை எந்த செயல் செய்தாலும் கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. அதே மாதிரி நம்ம நம்மளும் அந்த மாதிரி பக்குவத்தை அடைய முடியும். அவர் கிருஷ்ணர் இரு கரங்களில எவ்வளவு அழகா புல்லாங்குழல வச்சுட்டு இருக்கார். தலைமுடியில மயிலருகே இருக்கார் பாருங்க. நீல நிறமேனியில் அழகமான திருமுகத்தை அவரோட உருவத்தில நம்ம நம்மளோட மனதை நம்ம ஒருமுகத்தைப்படுத்த வேண்டும். அந்த இதான் திருப்பி திருப்பி சொல்றா. பிரம்ம சம்ஹிதையிலையும் எல்லா இலக்கியங்களையும் நிறைய கிருஷ்ணரை பற்றி எவ்வளவு அழகான, அவரை பார்த்துட்டே இருக்கலாம். அப்படி ஒரு அழகான, எவ்வளவு தடவை பார்த்தாலும் நம்மளுக்கு திருப்தியா இருந்தா இல்லவே இல்லை. அப்புறம் அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் அவரோட கிருஷ்ணரோட உருவத்தை வர்ணனைகளை எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கணும். அதே மாதிரி பகவானோட இதர ரூபங்கள் கூட நம்மளோட கவனத்தை திருப்பவே கூடாது. விஷ்ணுவா இருக்கட்டும், நாராயணா இருக்கட்டும், ராமர் ஆகட்டும், வராகர் இருக்கட்டும், எல்லாம் பலப்புற ரூபங்கள் கூட பகவானுக்கு உண்டு. ஆனா அந்த பக்தன் தன்னோட மனதை ஒரு அர்ஜுனனுக்கு முன்னால் இது கிருஷ்ணரோட ஒரு இதுதான் ஒருமுகமா இருக்க முடியும். அதனாலதான் கிருஷ்ணருடைய ரூபத்தின் மீதியே ஒரு நினைத்தைப்படுத்துதான் அது பெரிய பெரிய ஒரு ரகசியம் நம்மளுக்கு சொல்றாரு. அது என்ன ரகசியம்? அந்த ஞானத்தோட ரகசியம். அதனால அவர் கிருஷ்ணர் அர்ஜுனோட ஃப்ரெண்டா இருக்கிறதுனால கிருஷ்ணர் அவர் சொல்றாரு இப்படி இப்படி எப்படி இருந்தா நம்ம எப்படி நம்ம கிருஷ்ணரோட எப்படி நெருங்க முடியும், என்னெல்லாம் பண்ணா நம்ம எப்படி நம்ம கிருஷ்ணரை எப்படி நம்ம அடைய முடியுங்கிறது அதே கிருஷ்ண மதத்தை சத்தியமா சொல்றாரு அவர். நீ என்கிட்ட வந்தியானா எல்லாம் சத்தியம், இது நிச்சயமா ஆகும்னு. அப்ப மிக ரகசியமான அறிவு என்ன சொல்றார்? மன்மனா பவ மத் பக்தோ, எப்பொழுதுமே என்ன நினை பகவான், என்ன நினை பக்தா, என் பக்தனாவாய். நீ என்ன நினைச்சாலே என் பக்தனாவாய். அதுக்கப்புறம் என்னை வழிபாடு, என்னை வணங்கு. யார் இப்படி சொல்வான் நம்மள? அவர் நம்மளை கூப்பிடுறார். நம்மளே போனோம், அவர் நம்மளை கூப்பிடுறார். ஒண்ணு வாங்கோ வாங்கோ, நீ எங்கிட்ட வாங்கோ, என்னை வழிபடுங்கோ, என்னை வணங்குங்கோ, என்னை பக்தனாகுங்கோ, என்னை பத்தி எப்போதும் அதான் சொல்றார். அதனால என்னைக்குமே நம்ம மன்மனா பவமத் பக்தோ, மன்மனானா என்னை எப்போதுமே என்ன சிஷ்ய பக்தரே, என்னை எப்போதும் பக்தர்களே என்னை நீங்க நினைங்கோ, எப்போதும் என்ன நினைங்கோ. நீங்க நினைச்சா என்ன ஆகும்? என்னோட பக்தனாவேள். அப்புறம் என்ன பக்தனானா நீங்க என்ன வழிபடுங்கோ, என்னை வணங்குங்கோ. அதுக்கு நீ நிச்சயமா என்ன நீ இதெல்லாம் பண்ணின வச்சுக்கோ, நிச்சயமா நான் என்ன அடைய முடியும். இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். ஏன்னா நீ எனக்கு ரொம்பமா பிரியான்மானவன். அவர் கூப்பிடுறாரு நம்மள. இவ்வளவு யாரு நம்மள கூப்பிடுவா? அதே மாதிரி எல்லாரும் இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாரும் முடிஞ்சதுன்னா பை ஹார்ட் பண்ணுங்க. இதை நினைச்சுக்கோங்க, உங்களோட லைஃப்ல ஒரு குறிக்கோளா வச்சுக்கோங்க என்னைக்குமே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து படிக்கிறீங்களா? 18.66. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது ஸ்லோகம் தான். சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் வ்ரஜ்யே அகம் தவாம் சர்வ பாபலேப்யோ மோட்சயாமி மா சகிக. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே
சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எப்படி சொல்றாரு பாருங்க கிருஷ்ணா, நம்மள எல்லாரும் எப்படி கூப்பிடுறாரு, வாங்கோ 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 வாங்கன்னு கூப்பிடுறாரு. எல்லாரும் இந்த நம்ம இந்த டைமண்ட்ல என்ன சுப்பீரியர் மோஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாரும் கை நழுவ விடாதீங்கோ. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணம் அடைவாக. எல்லாத்தையும் தர்மமாங்களை விட்டு திறந்து விடு, என்னிடம் மட்டும் நீ சரணம் அடைஞ்சிடும். எல்லாம் நான் உன்னை பாப்ப வினைகள் இருந்து நான் உன்னை வெளியில கொண்டு வரேன், பயப்படவே பயப்படாதுன்னு நம்மளுக்கு பகவான் சொல்றார் மாதாஜி. இதுல என்ன சொல்றாருன்னா, இதுல எல்லாமே திறந்துடுங்கிற தர்மங்களை தொட என்ன விட சரணமடை, அவன் பாப்ப விலகிலேருந்து எல்லாத்தையும் நான் இது கொண்டுறேன். அது யாரு இதுலயும் பகவத்கீதைன்னு அப்படிதான் சொல்றாரு சுருக்கமா. அர்ஜுனன் என்ன சொல்றேன்னா, எனக்கு அளிக்கப்பட்ட அனைத்து முறைகளையும் துறந்து என்னிடம் சரணமடைந்தால் என்று அடைங்கிறார் அவர். எல்லா பாவங்களையும் நான் காக்கிக்கிறேங்கிற அவர் அதுக்கப்புறம் அது என்ன சொல்றேன்னா, அதுல நீங்க கிருஷ்ணாரோட ஒரு அழகான உருவத்துல எல்லாருமே கவரப்பட்டிருக்கா. எல்லாருமே அவரை கவர கொடுக்கிறிய அவர் தன்மை இருக்கு. அவர் தான் கிருஷ்ணா. அந்த கிருஷ்ணா அழகா வச்சுக்கோங்க, வலிமை நிறைந்த சக்தி வாய்ந்த தரிசனால் கவரப்படுவோம். இங்கு அவளை யாரெல்லாம் கவரப்படுகிறாளோ அவள் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. நிறைய பேர் ஆன்மீகவாதிகள் இருக்கிறார். அவர்களில் சில அருவபுரத்தின் தரிசனத்தை கூட பற்று கொண்டு இருக்கிறார். வேலை செய்றவர் என்ன பண்றான்னா பரமாத்மாலும் கவரப்படுகிறார். ஆனால் பரமபுருஷர் பகவான் உருவத்தினால் கவரப்படுகிறவர், அதுல சிறப்பாக யாரு பரமபுருஷர் பகவான் கிருஷ்ணருடன் கவரப்படுகிறாளோ அவ நிச்சயமா ஆன்மீக உணர்வாதிகளில் மிக மிக பக்குவமானவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அதான் அது என்ன, இதுல என்ன ரகசியம்னா, வேறு விதமா கூறினால் பூரண உணர்வுடன் கிருஷ்ணருக்கு யார் பக்தி தொண்டு செய்வதே ஞானத்தில் மிக மிக ரகசியமானது நம்ம சொல்ற. இதுதான் ஃபுல்லா முழு பகவத்கீதையின் சாராம்சம் உண்டு. கர்மயோகிகள் விடுங்கோ, தத்துவவாதிகள் உண்டுகோ, அஷ்டாங்க யோகிகள் இருக்கு, பக்தர்கள் எல்லாருமே ஆன்மீகவாதிகள் தான் எல்லாம் சொல்றான். ஆனா அவளோட ஸ்பெஷல் யாரு? தூய பக்தனே தான் அவர் சொல்றாரு. கிருஷ்ணா சொல்ற, நீங்க பயப்படாதே, தயங்காதே, கவலைப்படாதே, என்ன நான் உனக்கு இது கொடுக்குறேன், நீ என்கிட்ட மட்டும் வா, எந்த கவலையும் நீ படாதுன்னு தான் சொல்றாரு பகவானே. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது மாதாஜி. சர்வ தர்மா பரிதர்ஷ்ய, அனைத்து விதமான தர்மங்களை கைவிட்டு என்னிடம் மட்டுமே சரணமடி. எப்படி கூப்பிடுறாரு பாருங்கோ, எப்படி வான்னு கூப்பிடுறாருங்க. எல்லாமே தர்மங்களை கைவிடுங்கிறார், என்னிடம் மட்டுமே சரணம் அடைஞ்சிடுங்கிறார். அதான் மாசுச்ச, அஞ்சாதே, பயப்படாதே, நான் இருக்கேன் உன் பின்னால, நான் உன்னை எல்லாமே பாவங்களிருந்து விடு, ஆனா என்ன சரணாகதி அடிங்கிறார். அவர் தான், வேற ஒண்ணு அவர் கேட்கல, சரணாகதி மட்டும் அட, என்னோட எல்லாமே நான் உன்னை பார்த்துக்கிறேங்கிறார். ஹரே கிருஷ்ணா. வாச்சா படிக்கிறீங்களா யாராவது? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதா. படிங்க மாதா பிரபுஜி. அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோகः சம்ருத்திர்லப்தா த்வத்ப்ரசாதான் மயாச்சுத ஸ்திதோஸ்மி கத சந்தேகः கர்ஷ்யே வசனம் தவ. அர்ஜுனன் கூறினார், எதனன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சியடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. அவர் இப்பதான் தூக்கத்திலிருந்து எழுந்துக்கிறார், எல்லாம் புரியறது அவருக்கு. அவரு சொல்றாரு பாருங்களே, அர்ஜுனன் கூறுகிறார், என் தன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்க இந்த மயக்கத்துல இருக்கிறது எல்லாத்தையும் வெளியில வந்துருது. அவர்களோட எல்லா மைண்டு கிளியர் ஆயிடுத்து, அவரோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆயிடுத்து. உங்களோட கருணையாலதான் நான் எனது நினைவே மீண்டும் பெற்று விட்டேன். உங்களாலதான் இந்த மாதிரி வேற மாதிரி நினைச்சு இதுல இருந்தா நான் விட்டு வந்திருக்கேன். எல்லாத்தையும் எல்லா சந்தேகங்களிலிருந்தும் நான் விடுபட்டு நான் தற்போது உறுதியோட உள்ளேன்.
தங்களது உபதேசங்கள் படி இப்பதான் எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசி இதுலதான் அவர் வந்து வெளியில வந்திருக்காரு. என்னெல்லாம் இது பண்ணணும், எப்படி நம்ம என்ன பகவான் என்ன சொல்றாலோ அதே மாதிரி நம்ம வந்து அவரோட ஆணைக்கு ஏற்றபடி சொல்லணும் வந்து அதெல்லாம் அப்படின்னு யோசிக்கிறார் அவர். அது வந்து அதனால வந்து சைத்தன்ய மகாபிரபு இதுல என்ன சொல்றான்னா, என்னைக்குமே இந்த உண்மையான மறைந்த ஒரு வழி என்னைக்குமே ஜடவர்களை கட்டுண்டன ஆகி இருக்கிறான். ஆனா யார முழுமுதற் கண்டவனுக்கு தொண்டு செய்வதன் மூலம் அவன் வந்து திருப்பியும் அவன் வந்து இறைவனது முக்தி எப்படி பெறணும் என்று அவனோட தொண்டன் ஆகின்றார். அதுதான் என்னைக்குமே நம்ம வந்து என்னைக்குமே மாயை வந்து தொடர்ந்து நம்மளுக்கு வந்து நிச்சயமா சிறைப்படுகிறது. ஆனா நம்ம மயக்கத்தின் காரணமாக ஒரு உயிர் வாழ்வு என்ன பண்றதுன்னா இந்த ஜடவுலகில் தொண்டு செய்து கொண்டே இருக்கு. ஆனா தன்னோட காமத்தினாலும் ஆசைகளாலும் அது பந்தப்பட்டு இருக்கின்றது. எல்லாம் தண்ணியே உலக எஜமானரா அதுவும் யோசிக்கிறது. இதுதான் மயக்கங்கிறது. ஆனா முக்தி பெறும்பொழுது அவளோட எப்படி இருக்கும், அவள் மயக்கம் எல்லாம் போய் முழுமுதற் கடவுளில வந்து சரண அடைகிறாளா இல்லையா? அதுலயேதான் அவ வந்து அவ விருப்பத்திற்காக என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்றான். இந்த உயிர் வாழியை பிணைத்து வைத்திருப்பாக்க மாயை தான் இறுதிய வலை. அதாவது மாயை இறுதி மயக்கம் என்னன்னா, அது வந்து எப்படி அது இழுக்குமா நம்மள அப்படி இந்த கயிற மாதிரி. அதுல இருந்து நம்ம வெளியில வரணும்னா அதுக்கப்புறம் அதுக்கு சான்ஸ் காத்துட்டே இருக்குமா. ஒரு க்ஷணம் கூட அது அப்படி இப்படி நம்மள போக விடாது. அதனால அதுல அந்த கடவுள் நிலையில எப்படி நம்ம கடவுளா எப்படி நம்ம இதெல்லாம் நாம அவ சொன்ன ஃபாலோ பண்ணி அவரை எப்படி சரணம் அடைஞ்சு அவரோட எப்ப நினைப்பால இருந்து எப்படியுமே அவரையே சிந்தித்து பார்த்து நம்ம அப்படியெல்லாம் இருந்தாதான் நம்மளோட வந்து நம்ம இந்த இதுல இந்த கிருஷ்ண உணர்வுல நம்ம வந்து வர முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுன தெளிவு மற்றும் சஞ்சயனின் வாக்கு. அது சொல்றாரு அர்ஜுனன், என்னோட மயக்கம் நீங்கியது, எனக்கு நினைவு திரும்புவது நான் உங்களை சொற்படி நடப்பேன். அவர் சொல்ற என்னோட மயக்கம்லாம் போயிடுத்து, எனக்கு நான் என்னெல்லாம் தப்பு என்ன எண்ணங்கள் கொடுத்தேன் அதுல இருந்து நான் வெளியே வந்துட்டேன், உங்களோட சொற்படி நான் கேட்பேங்கிறார். எங்க வந்து யோகேஸ்வரான கிருஷ்ணரும் வில்லேந்தி அர்ஜுனன் இருக்கிறாளோ அங்க வந்து நிச்சயமா செல்வம் மற்றும் நீதி எல்லாம் நெறி எல்லாமே இருக்கும். எங்க நம்ம நீதி இருக்கும் அங்கெல்லாம் எங்கெல்லாம் வந்து கிருஷ்ணர் இருக்காரோ வில்லேந்தி அர்ஜுனன் இருக்காளோ அவளுக்கு நிச்சயமா செல்வம் வெற்றி மற்றும் இருக்கிறது நிச்சயமா இருக்கும் அங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கேளுங்கள், பகவத்கீதையை தொடர்ந்து கேளுங்கள், படியுங்கள், கிருஷ்ணரி உபதேசங்களையுமே படியுங்கள், சொல்லுங்கள் கலியுகத்தில் தர்மம். ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம். என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் 3 பாயிண்ட் டேக் ஹோம் மெசேஜ் என்னெல்லாம், பகவத்கீதையை தொடர்ந்து இப்ப முடிச்சுட்டான்னா மூடி வச்சுடாதீங்க, இன்னும் படிங்கோ. திருப்பி ரிஃப்ரெஷ் ஆகும் உங்களோட மெமரி. இப்ப படிச்சா சத்தியம் நம்ம மறந்து போயிடும். திருப்பி படிச்சா மனசுல நல்லா பதிஞ்சிடும். அப்புறம் ரெண்டாவது என்னன்னா கிருஷ்ணரோட உபதேசங்களையும் அவ என்னெல்லாம் சொன்னாலும் மறக்காம அத வந்து மனசுல ஆமா. அப்புறம் மூணாவது என்ன, கலியுகத்தின் தர்மம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் தான் நம்மளுக்கு என்னைக்குமே அதுதான் ஒண்ணுதான் நம்ம மனசுல வச்சுட்டே இருக்கணும். கலியுகத்துல எது பெஸ்ட், நாம அதுல கஷ்டமே இல்லை, நாமஸ்மரணம் பண்றது ஒண்ணுமே இல்லை. நம்ம சைத்தன்ய மகாபிரபு எவ்வளவு ஈஸியா நம்ம எப்படி ஹாப்பினஸ் கொண்டு வர முடியுமோ. இப்ப நீங்க பாருங்க, ஏதாச்சும் நம்ம மனசு கவலையா இருக்கும், சரி நம்ம ஒரு 4-5 ரவுண்ட் பண்ணிடும் பார்த்தா அதுக்கப்புறம் நீங்க அப்படி ஒரு ஃப்ரெஷ்னஸ் வரும் உங்களுக்கு. அந்த கவலையெல்லாம் மறந்துட்டு நார்மலா ஆயிடுவேன். அதுக்கு மேல யாரு நம்ம இல்லாட்டா அதே நம்ம அதையே யோசிச்சுட்டு இருந்தோம் வச்சுக்கோ, ஏதாவது அடுத்து நம்ம வீட்டுல அதையே யோசிச்சுட்டு இருந்தா திருப்பி நம்மளுக்கு பிளட் ப்ரெஷர் ஏறும், டயபெட்டிக் பேஷண்ட் இருந்தா டயபெட்டிக் ஏறும், வேற ஏதாவது இருந்தா ப்ராப்ளம் இருந்தா அது ஏறும். எதுக்கு அவசியம்? அதுக்கு பதிலா நம்ம வந்து என்னைக்குமே சாத்விக உணவு, சாத்விக தன்மை, சாத்விக மனப்பான்மை, அப்புறம் அகங்காரம் இல்லாம, கோபம் இல்லாம, லஸ்ட் இல்லாம, பிற சொத்தருக்கு நம்ம எதிர்பார்க்காம நம்ம வந்து எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ எவ்வளவுக்கு நம்ம முடிகிற அளவுக்கு சம்பாதிச்சுட்டு வீட்டுல பீஸ்ஃபுல்லா குடும்பத்தோட சந்தோஷமா குழந்தைகளோட சந்தோஷமா குழந்தைகளுக்கு சொல்லி தந்து, பொண்டாட்டிக்கு அவனுக்கு என்ன தெரியுமோ சொல்லி கொடுத்து பொண்டாட்டி ஷேர் பண்ணி, அதே மாதிரி சத்சங்க நம்ம இது பண்ணி அவளோட எல்லாம் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கேட்டு அதே மாதிரி நம்ம வந்து இருக்கணும். அதேதான். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. Always chant, always be happy, never be sad,
If you are sad, then Krishna is away from you. If you are happy, always Krishna will be there. In each and every second, he will be part of your life. Always keep this motto as a principle in life and go ahead with the life, and there will be no sorrow in your life. Hare Krishna, Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. எல்லாரும் புரிஞ்சுதா? ஏதாவது டவுட் இருக்கா? இல்ல மாதாஜி, புரிஞ்சுது. புரிஞ்சுது மாதா, புரிஞ்சுது மாதா. பிரின்சிபல் இன் லைஃப் புரிஞ்சுதா? என்னெல்லாம் நம்ம பண்ணணும் புரிஞ்சுதா? நம்ம இத்தனை நாள என்னெல்லாம் லூஸ் பண்ண புரிஞ்சுதா? நம்ம இன்னும் ஃபர்தரா இதுல வந்து லெவல் 2ல எல்லாரும் வந்து சேருங்கோ. எல்லாரும் இன்னும் நம்ம நல்லா படிப்போம். இதெல்லாம் இன்னும் நிறைய இது பண்ணணும். ஒரு நீங்க விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, அது லிங்க் போயிடும். அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்டும் போயிடும். அப்புறம் அதுக்கப்புறமா நம்ம கேட்டதெல்லாம் மறந்து போயிடுவோம். அதனால கண்டினியூஸ் ஆல்வேஸ் பி இன் கிருஷ்ணா கான்சியஸ் மூவ்மெண்ட். நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. ஆல்வேஸ் be happy and always chant and always follow regulative principles and always get up early in the morning and attend Mangala Harti and hear Bhagavatam, Bhagavad Gita. நிறைய கிளாஸஸ் எல்லாம் இருக்கு. நீங்க ஒன்று தடவை வந்தா உங்களுக்கு அடுத்தது நல்ல சத்சங்கம்ல நீங்க இருப்பேன். உங்களுக்கு நிறைய பேரை இது பண்ணுவாங்க. நிறைய விதவிதமான கேட்கலாம் தான். ஹரே கிருஷ்ணா. பஞ்சதத்துவ மகாமந்திரம் என்னன்னு சொல்லலாமா? ஸ்ரீ அத்வைதாச்சார்ய விமன் சிவா, நித்யானந்த பிரபு பலராமன், ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணா, கலாராத பண்டிட் சக்திராதா ராணி, ஸ்ரீவாசுதி பக்திவதன். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா, ஸ்ரீ அத்வைத கதாதாரா சிவாசாதி கௌர பக்த விருந்தா. என்னைக்குமே கிருஷ்ணரை மறக்காதீங்கோ. எப்போதுமே மனசுல கிருஷ்ணரோட என்னைக்குமே மனசுல வந்து நம்ம எப்போதும் கிருஷ்ணரோட திருவடி பாதங்களை எப்பவுமே மனசுல மறக்காதீங்க. நீங்க எப்பொழுதும் பகவான சதா சர்வம் காலம் 24 மணி நேரம் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து அவரை எழுந்தோன்னா அவர் மூஞ்சிய பார்த்துட்டு அவருக்கு இது பண்ணி எவ்வளவு உங்களால அலங்காரங்கள் பண்ண முடியுமோ, எப்படி கோவிலுக்கு போக முடியுமோ. அப்புறம் உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியல, கிட்டக்க கோவில் இல்லைனாக்கா வீடே கோவில நினைச்சிருந்து அதை விதவிதமா அலங்காரம் பண்ணி அந்த திருப்தியோட இது பட்டு பகவானுக்கு என்ன உங்களுக்கு முடியுமோ அதுதான் இதான் வேணும்னு அவ கேட்கறதே இல்லை. எது வேணா எனக்கு கொடுங்கோ, மனசோட கொடுங்கோ. ஆனா அதை நான் ஏத்துக்கிறேங்கிற அதே மாதிரி மனசார வாரப்பட்டு அவர் ஒண்ணுதான் ஒண்ணு ஸ்டெப் அதுக்கு முந்தைய நாள் படிச்சிருக்கோம்ல. இது இல்லைன்னா இல்லைன்னா இதுக்காவது வா எங்கிட்ட, இதுக்காவது வா, ஆனா வா எங்கிட்டன்னு அவர் வந்து நம்ம 2 கரங்க அவ எவ்வளவு கரங்களை வச்சுன்னு அவர் கூப்பிடுறாரு. அது மாதிரி எல்லாரும் சரணம் அடைங்கோ, பகவானை பத்தி நினைங்கோ, ஃபர்தர் சத்சங்கம்ல இருங்கோ. என்னைக்குமே கிருஷ்ணா கான்சியஸ் ஆன்மீகத்துல எல்லாருக்கும் சொல்லுங்க உங்களுக்கு எவ்வளவு தெரியுறதோ. யாரெல்லாம் கேட்டு அவளும் உங்களை மாதிரி இதுல வந்து ஜாயின் பண்ணி எல்லாரும் நம்ம பெரிய அசோசியேஷன் ஆகணும். நம்ம தமிழ் டிபார்ட்மெண்ட் தான் எல்லாரோட வேண்டுகோள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ಧನ್ಯವಾದ ಮಾತಾ. எல்லாரும் பாடலாமா? இப்ப ஹரே கிருஷ்ணா. வாஞ்சப கல்பத்ரு யூஷுச்ச கிருபா சிந்துச்ச ஏவச்ச पतितानां पावनेभ्यो वैष्णवोः नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। अनंत कोटि भक्त वृंद की जय। शील प्रभुपाद की जय। रामाचार्य हरिदास जय। हरे कृष्णा भागवत खंडों की जय। राधा गोविंद जय। अयोध्या जय। गौर ब्रह्मानंदे हरे हरे।